இருக்கான்னு கூட நமக்கு தெரியாது, அவனே வந்துருவான். என்ன? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இத போன்ல இருக்கும்போது எனக்கு தெரியாது நீங்க வர்றது. நோ இஷ்யூஸ். ஈவன் எனக்கும் கேட்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. நீங்க ஆரம்பிங்க. நான் வந்து இது 37, 38, 39, 40 ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ராதிகா மாதாஜி கிளாஸ் போயிட்டு வந்துட்டேலாம் நீங்க? பிரம்ம மாதாஜி. ஆமா, அட்வான்ஸ் கிளாஸ். அது அங்க அனன்யான்னு அந்த எனக்கு அது ஐடியாவே இருக்கல. நான் கீர்த்தன் பண்றேன் மாதாஜி. நான் வெரி குட், நீ பண்ணு. அப்புறம் தான் ராதிகா எழுதி இருக்கிறது, நீங்க கீர்த்தன் பண்ணுங்க, அவ சாண்ட் பண்ணட்டும். அதை நான் கவனிக்கல. முதல்ல நான் ஃபுல்லா 7வது அத்தியாயம் சொல்லிட்டு நான் வந்து இன்னைக்கு வந்து இங்கேயும் தான் தாமோதர அஷ்டகம் தான் முதல்ல சொன்னோம். அதை பாடிட்டு அதை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் சொன்னேன், இல்ல மாதாஜி நான் இன்னைக்கு பாட போறேன் அப்படின்னா. வெரி குட்மா அப்படின்னு ஆல் பிளாட்ஃபார்ம் யோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நல்லா பாடு. தேங்க்யூ. சோ அதனால இங்க எனக்கு தாமோதர அஷ்டகம் சொல்ல முடிஞ்சது. சரி, இன்னைக்கு நம்ம 11வது பதத்துல இருந்து எடுக்க போறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். So I let me lock think. புஷ்பா மாதாஜி அன்மியூட் பண்ணிக்கோங்க. சோ இன்னைக்கு பதம் 11. ஷப்ஹிதாந்த் ஜனபதாம் தத்ர புரக்ரமாக விரஜகாரான் கேட கர்வட வாடீஷ வனானி உபவானானிஷ. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சபீதாம் ஜனபதாம் தத்ர புரக்ரம விரஜாகரான் கேட கர்வட வாடீஷ வனானி உபவனானி ச. சபீதான் மிகவும் செழிப்புடன் விளங்கும், ஜனபதான் பெரிய நகரங்கள், தத்ர அங்கு, புற பட்டணங்கள், கிராமங்கள், பிரஜ பெரிய தோட்டங்கள், ஆகரான் சுரங்கங்கள், கேட விவசாய பண்ணைகள், கர்வட பள்ளத்தாக்குகள், வாடிகி பூந்தோட்டங்கள், ச மேலும், வனானி காடுகள், உபவனானி நாற்றங்கால்கள், ச மேலும். மொழிபெயர். அங்கிருந்து புறப்பட்ட நான் வழியில் பல செழிப்புமிக்க மாநகரங்கள், பட்டணங்கள், கிராமங்கள், மிருக பண்ணைகள், சுரங்கங்கள், விவசாய பண்ணைகள், பள்ளத்தாக்குகள், பூந்தோட்டங்கள், நாற்றங்கால்கள் மற்றும் இயற்கையான காடுகள் ஆகியவற்றை கடந்து சென்றேன். பொருளுரை. உழவு தொழில், சுரங்கங்கள், பண்ணைகள், தொழிற்சாலைகள்,
தோட்டங்கள் முதலான மனிதனின் எல்லா செயல்களும் இப்பொழுது உள்ளதை போலவே தான் முன்பும் இருந்தன. இப்படைப்பிற்கு முந்தின படைப்பிலும் அப்படியே இருந்தன. அடுத்த படைப்பிலும் கூட அப்படியே தான் இருக்க போகின்றன. நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின் இயற்கையின் திட்டத்தினால் புதியதொரு சிருஷ்டி உண்டாக்கப்படுகிறது. அப்பொழுது பிரபஞ்ச சரித்திரமானது இதே முறையில் தான் செயல்படுகிறது. பௌதிகவாதிகள் வாழ்வின் முக்கிய தேவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்யாமல் புதைப்பொருள் ஆராய்ச்சியில் நேரத்தை வீணாக்குகின்றனர். நகரங்கள், கிராமங்கள், சுரங்கங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் ஆகியவற்றை கடந்து சென்ற ஸ்ரீ நாரத முனிவர் ஒரு சிறுவனாக இருந்த போதிலும் ஆன்மீக வாழ்வில் ஒரு உந்துதலை பெற்ற பின் அவர் பொருளாதார வளர்ச்சிக்காக ஒரு நொடிப்பொழுதை கூட வீணாக்கவில்லை. அவர் தொடர்ந்து ஆன்மீக விடுதலைக்குரிய பாதையிலேயே முன்னேறி சென்றார். ஸ்ரீமத் பாகவதமானது சில நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்த சரித்திர குறிப்பாகும். இந்த தெய்வீக நூலில் குறித்து வைப்பதற்காக மிகவும் முக்கியமான சரித்திர உண்மைகள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ மேலும் நாரதர் பாத்தீங்கன்னாக்கா வடக்கு நோக்கி சென்றார். வடக்கு நோக்கி சென்றார் என்று நம்ம நேத்து ஸ்லோகம் 10வது ஸ்லோகத்துல முடிச்சோம். சோ அவர் அவ்வாறு வடக்கு நோக்கி செல்லும் பட்சத்துல அவர் போன வழியில பாத்தீங்கன்னாக்கா நிறைய நகரங்கள், செழிப்பு மிக்க மாநகரங்கள், பட்டணங்கள், கிராமங்கள், மிருக பண்ணைகள், அதுக்கப்புறம் சுரங்கங்கள், விவசாய பண்ணைகள், பள்ளத்தாக்குகள், பூந்தோட்டங்கள், நாற்றங்கால்கள் மற்றும் இயற்கையான காடுகள் ஆகியவற்றை கடந்து சென்றார். சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுனாக்கா, எத்தனை அதாவது பாத்தீங்கன்னா யுகங்கள் எல்லாமே மாறிக்கொண்டே இருந்தாலும் பகவானுடைய படைத்தல், காத்தல், அழித்தல் என்று வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அழிவு என்று ஏற்பட்ட பிறகு புதிய ஒரு பிரபஞ்சத்தை அவர் படைக்கும் பொழுது அப்பொழுதும் அதே செழுமை எப்படி நம்ம இருந்ததோ, அதாவது பாத்தீங்கன்னா சத்தியுகத்துல எப்படி இருந்ததோ அதே மாதிரி திரேதாயுகத்துல எப்படி செழுமை இருந்ததோ, அதே மாதிரி துவாபர யுகத்துல எப்படி செழுமை இருந்ததோ, அதே மாதிரி இப்ப கலியுகத்துல பாத்தீங்கன்னா எல்லாத்தோட கம்மியான செழுமை எதுன்னாக்கா கலியுகம் தான். ஏன்னா நம்ம எல்லாமே இங்க பொல்யூஷன் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா? நம்மளுடைய சுயபுலன் திருப்திக்காகவும் நம்முடைய மெட்டீரியலிஸ்டிக் வே ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காகவும் நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே இந்த இயற்கையிலும் பாத்தீங்கன்னாக்கா நிறைய பாதிப்புகளை நாம ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா எப்படி இருந்ததோ அதே மீண்டும் பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு சக்கரம் எடுக்கும் பொழுது நடக்கும். அதேதான் இந்த ஸ்லோகத்துல இருந்து நாம் சாராம்சமா எடுத்துக்க வேண்டியது அதுதான். சப்த பீதாந்த ஜனபதாம்ச தத்ர புற கிராம பிரஜகரான் கேட கர்வட வாடி வனானி உபவனானிச்சா. அதாவது நாற்றங்கால்கள் என்றால் நாம் எல்லாருமே பயிரெல்லாம் நட்டு வைக்கிறோம் இல்லையா? அப்ப பார்க்கும்பொழுது அந்த பயிர் விளைச்சல் இருக்கக்கூடிய அந்த இடமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல செழுமையான பகுதியாக இருக்கும். அதே காடு என்றால் இயற்கையிலே அது என்னென்ன செடிகள் அங்கே வருகின்றதோ அது. ஆனா நாற்றங்கால்கள் எல்லாமே நம்ம பயிர் செய்யக்கூடிய நிலங்கள் என்ன பயிர் செழுமையா இருக்கும் பொழுது சொல்லக்கூடிய அந்த வார்த்தை ஆக்சுவலி. நெக்ஸ்ட் 12வது பதம். சித்ரதாது விசித்ராதீரின் இவபங்கன புஜத்ருமான் ஜலாஷாயஞ்ச சிவஜலான் நளினீஹி சுரசேவிதாக சித்ரஸ்வயனை பத்ர பிரரதைர் விப்ரமத் பிரமரஷீயை. எஸ் பிரேம மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சித்ரதாது விசித்ராத்ரீன் இவ பக்ன புஜத்ருமான் ஜலாசயான் சிவ ஜலான் நளினிஹி சுரசேவிதாக சித்ரஸ்வைனக பத்ரரதைர் விப்ரமத் பிரமர ஸ்ரீயக. சித்ரதாது தங்கம். தங்கம், வெள்ளி மற்றும் செம்பு போன்ற விலையுயர்ந்த உலோகங்கள். விசித்திர பல வகையான சூழ்நிலைகள் நிறைந்த. அத்ரீன் குன்றுகளையும் மலைகளையும். இபபக்ன மிக பெரிய யானைகளால் உடைத்தெறியப்படும். புஜ கிளைகள். திருமான் மரங்கள். ஜலாசயான் சிவ நலம் தரும். ஜலான் நீர்த்தேக்கங்கள். நளினி தாமரை பூக்கள். சுரசேவிதா சுரசேவிதாக ஸ்வர்க லோகவாசிகளாலும் விரும்பப்படும்.
சித்திரஸ்வைனைக ஆத்ம திருப்தி அளிக்கும் பத்ர ரதைகி பறவைகளால் விப்ரமத் குழப்பமான பிரமர ஸ்ரீய தேனீக்களால் அலங்கரிக்கப்பட்ட. மொழிபெயர்ப்பு. தங்கம், வெள்ளி, செம்பு போன்ற பல உலோகங்கள் நிறைந்த மலைச்சுரங்கங்களையும் அழகிய தாமரை மலர்கள் நிரம்பிய நீர்த்தேக்கங்களை கொண்ட நிலப்பரப்புகளையும் நான் கடந்து சென்றேன். அலைந்து திரியும் தேனீக்களாலும் பாடும் பறவைகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்த இந்த நீர்த்தேக்கங்கள் சொர்க்கலோகவாசிகளுக்கு ஏற்றவையாக இருந்தன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நாரத மகரிஷி வந்து அவர் பார்த்த அந்த வழியில வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம கூட இப்போ சுரங்கங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து ஒரு தங்கம், வெள்ளி, செம்பு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுக்கிறாங்க. மலை சுரங்கங்கள்ல இருந்துதான் வந்து தோண்டி எடுக்கிறது இல்லையா? சோ அந்த மாதிரி வந்து அவர் போன அந்த பாதையில வந்து இது எல்லாத்தையுமே அவர் கண்டதாகவும், அப்படிப்பட்ட சில நீர்த்தேக்கங்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா மேல்லோக வாசிகளான தேவர்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த இகலோகத்திற்கு வந்து அவர்கள் ஒரு வரவை ஏற்படுத்தி கொண்டு இங்கே வந்து தர்மமான காரியங்கள், அதாவது பூஜை புனஸ்காரங்கள் சிலவற்றையெல்லாம் செய்து போவார்கள். அப்படிப்பட்ட விஷயங்களை பற்றி தான் இங்கே வந்து நாரதர் வந்து விவரிக்கிறார். தத்ர திராது விசித்ராரீரன் இவவங்கன புஜத்ருமான் ஜலாஷாஞ்சய சிவஜலான் நளினி சூரசேவிதாக சித்திரஸ்வனை பத்ரரதைர் விப்ரமத் பிரமர ஷியக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தங்கம், வெள்ளி, செம்பு போன்ற உலோகங்கள் நிறைந்த மலை சுரங்கங்களையும் அவர் கடந்து சென்ற பாதைகள் இது. அழகிய தாமரை மலர்கள் நிரம்பிய நீர்த்தேக்கங்களையும் அந்த மாதிரி வந்து நிறைய நீர்த்தேக்கங்கள் எல்லாமே அவர் பார்த்தார். நான் கடந்து சென்றேன். அலைந்து திரியும் தேனீக்களாலும் பாடும் பறவைகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்த நீர்த்தேக்கங்களில் சொர்க்கலோகவாசிகளுக்கு ஏற்றவையாக இருந்தன. அது இகலோகவாசிகள் மாத்திரம் கிடையாது, சொர்க்கலோகவாசிகளுக்கும் அது பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் ஏற்றதாக இருந்தன என்பதை வந்து நாரதர் வந்து விவரிக்கின்றார். அப்படின்னா அவ்வளவு தூய்மையான ஒரு சூழ்நிலையை அவரால் காண முடிந்தது. சோ இப்ப கூட நமக்கு பாத்தீங்கன்னாக்கா எங்கேயாவது மலை பிரதேசத்துக்கு போகும்பொழுது கண்டிப்பாக அங்க இருக்கக்கூடிய பசுமையான ஒரு சூழலை பார்க்கும் பொழுது நம்ம மனசு கூட பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரீயா அந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் இதெல்லாமே வந்து ஏற்படுகின்றது. அந்த மாதிரி ஒரு சூழலையே பாத்தீங்கன்னாக்கா நாரதர் கண்டதை அவர் அதை வர்ணிப்பதை நாம் இங்கே காண்கின்றோம். நலவேணு சரஸ்தந்தப குஷகீகச்ச கிரகவரம் ஏக ஏவாத் யாதோ அகம் அக்ரக்ஷம் விபினம் மஹத் கோரம் பிரதிபாபயாகராம் வயோலோலுகா லோலுக சிவாரிஜம். எஸ், விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நலவேணு சரஸ்ய குசசிகீசக கக்வரம் ஏக ஏவாதி யாதோ அகம் அத்ராஷம் விபனம் மகத் கோரம் பிரதிபயாகாரம் வயோலூலூக சிவாஜிரம். நல குழல்கள், வேணு மூங்கில், சர பட்டிகள், சதன்ப நிறைந்த குச கூர்மையான புல் கீசக புல் பூண்டுகள், கக்வரம் குகைகள், ஏக தனியாக, ஏவ மட்டுமே, அதியாத புகுந்து செல்வதற்கு கடினமான, அகம் தான் நான், அத்ராட்சம் சென்று பார்த்தேன், விபீனம் அடர்ந்த காடுகள், மகத் மிகவும், கோரம் அச்சமூட்டக்கூடிய, பிரதிபய ஆகாரம் பயங்கரமான, வியால பாம்புகள், உலூக ஆந்தைகள், சிவ நரிகள், அஜிரம் விளையாட்டு மைதானங்கள். மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு கோரை புற்கள், மூங்கில், நாணல், கூர்மையான புற்கள், புல் பூண்டுகள் மற்றும் குகைகள் ஆகியவை நிறைந்த காடுகளை தனியாகவே கடந்து சென்றேன். இத்தகைய காடுகளில் தனியாக செல்வது மிகவும் கடினமானதாகும். பாம்புகளும் ஆந்தைகளும் நரிகளும் சுதந்திரமாக சுற்றித் திரியும் அடர்ந்த இருண்ட அச்சமூட்டக்கூடிய பயங்கரமான காடுகளையும் நான் கடந்து சென்றேன். பொருளுரை. காடுகள், மலைகள், நகரங்கள், கிராமங்கள் முதலியவற்றில் தனியாக புகுந்து சென்று
பகவானின் படைப்பில் உள்ள அனைத்தையும் அனுபவித்தறிவது ஒரு துறவியின் பிரிவிரஜாச்சாரியின் கடமையாகும். இதனால் அவர் பகவான் மீது ஆழ்ந்த நம்பிக்கையையும் மன வலிமையும் பெறுவதுடன் பகவானை பற்றிய செய்தியை அனைத்து ஜீவராசிகளிடையிலும் அவரால் பரப்பவும் முடிகிறது. ஒரு சந்நியாசி இவ்வெல்லா அபாயங்களையும் பயமில்லாமல் ஏற்றுக்கொள்ள கடமைப்பட்டவராகிறார். ஸ்கிரீன் நகர்ந்துருச்சுங்க மாதாஜி. கடமைப்பட்டவராவார். இதற்கு முன்னுதாரணமாக உள்ள தற்காலத்து சந்நியாசி பகவான் ஸ்ரீ சைதன்யர் ஆவார். இவர் மத்திய இந்திய காடுகளின் வழியாக இதே முறையில் பிரயாணம் செய்து புலிகள், கரடிகள், பாம்புகள், மான்கள், யானைகள் முதலான பல்வேறு காட்டு மிருகங்களுக்கும் கூட ஞானம் புகட்டிய மிகச்சிறந்த சந்நியாசி ஆவார். இக்கலியுகத்தில் சாதாரண மனிதனுக்கு சந்நியாசம் தடை செய்யப்பட்டு உள்ளது. ஆடையை மட்டும் மாற்றிக்கொண்டு தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்பவன் உண்மையான சந்நியாசி அல்ல. சமூக தொடர்பை கைவிடுவதனும் உறுதியை ஏற்று தனது வாழ்வை பகவானின் தொண்டில் முழுமையாக அர்ப்பணித்து விட வேண்டும். உடையை மாற்றுவது வெறும் சடங்கு மட்டுமே ஆகும். பகவான் சைதன்யர் ஒரு சந்நியாசிக்குரிய பெயரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இக்கலியுகத்தில் உள்ள பெயரளவே ஆன சந்நியாசிகள் பகவான் சைதன்யரின் அடிச்சுவடிகளை பின்பற்றி அவர்களது முந்தைய பெயர்களை மாற்றிக்கொள்ள கூடாது. கலியுகத்தில் பகவானின் புனிதமான மகிமைகளை கேட்பதும் கூறுவதுமே உறுதியாக பரிந்துரைக்கப்படுகிறது. மேலும் குடும்ப வாழ்வை துறந்துவிடும் விரதத்தை மேற்கொள்பவர்கள் நாரதரையும் பகவான் சைத்தன்யரையும் போன்ற பரிவிரஜாச்சாரிகள் செய்ததை போல் செய்ய வேண்டியதில்லை. மாறாக பிருந்தாவனத்து 6 கோசாமிகளை போன்ற மிகச்சிறந்த ஆச்சாரியர்கள் விட்டு சென்ற புனித நூல்களை கேட்கவும் கூறவும் ஏற்றதொரு புனிதமான இடத்தில் அமர்ந்து தனது நேரத்தையும் சக்தியையும் இதற்காக அவர் அர்ப்பணித்து விட வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மேலும் பாத்தீங்கன்னாக்கா அவர் காடுகளில் பாத்தீங்கன்னாக்கா அவர் கடந்து சென்ற அந்த விதத்தை பற்றி கூறுகின்றார் இங்கே. சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நல வேணு சந்தர் சரஸ் தந்தப குஷ கீஷக கிரகவரம் ஏக ஏவாதி யாதோ அகம் அத்ராக்ஷம் விபினம் மகத் கோரம் பிரதிபயாகாரம் வயாலோலோக சிவாஜிரம். எஸ், இங்கதான் பிறகு கோரை பொருட்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த நாணல் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, குஷாகிராசனாக்கா தர்பையை குறிக்கின்றது ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி கூர்மையான பற்கள், புல் பூண்டுகள், அதுக்கப்புறம் குகைகள் நிறைந்த காடுகளை தனியாகவே அவர் கடந்து சென்றார். அத்தகைய காடுகளில் பாத்தீங்கன்னாக்கா தனியாக கடந்து செல்வதற்கு மிகவும் கடினமானது. ஏன்னா அனைத்து ஜீவராசிகள்ல விலங்கு இனம் பாத்தீங்கன்னாக்கா காட்டில் தான் தன்னுடைய ராஜ்யத்தை மேற்கொண்டுள்ளது. அதனுடைய எல்லைக்கு செல்லும் பொழுது நம்ம சேஃப்டியா வருவோமான்றது கண்டிப்பாக நம்மளால சொல்ல முடியாது இல்லையா. பாம்புகளும் ஆந்தைகளும் நரிகளும் சுதந்திரமாக சுற்றித் திரியும் அடர்ந்த இருண்ட அச்சமூட்டக்கூடிய பயங்கரமான காடுகளையும் நான் கடந்து சென்றேன். சோ இவங்க பாத்தீங்கன்னாக்கா சைத்தன்ய மகாபிரபு கூட அதே மாதிரிதான் நார்த்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா சவுத் வரைக்குமே போயிருக்காரு. அவர் காடுகளை, மத்திய பிரதேச காடுகள் இது எல்லாத்தையுமே கடந்துதான் அவங்க எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த ஒரு பெயர் உண்டு, என்னது பிரவிராஜ பரிவாராஜாச்சாரியார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பிரதேசங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா சஞ்சாரத்தை மேற்கொள்பவர்களுக்கு அத்தகைய நாமம் உண்டு ஆக்சுவலி. சோ காடுகள், மலைகள், நகரங்கள், கிராமங்கள் முதலியவற்றில் தனியாக சென்று பகவானின் படைப்பில் உள்ள அனைத்தையும் அனுபவித்தறிவது அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய படைப்பு இல்லையா. சோ இந்த சிருஷ்டியில என்னதான் இருக்கு அப்படிங்கறது எல்லாமே தெரிஞ்சுக்க முயல்வது. சோ அதுக்காக அவருடைய பிரயத்தனங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ். சோ அது அவங்களுடைய பார்ட் ஆஃப் தயர் சந்நியாசம், கடமையாகும். இதனால் அவர் பகவான் மீது ஆழ்ந்த நம்பிக்கையும் மன வலிமையும் பெறுவதுடன் இதனால் என்ன நன்மை என்றால் அவர்களுடைய டிட்டர்மைன்டு பாத் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஸ்பிரிச்சுவல் பாத் பாத்தீங்கன்னாக்கா அது மிகவும் வலிமை பெறுவதுடன்
பகவானை பற்றிய செய்தியை அனைத்து ஜீவராசிகளிலும் அவரால் பரப்ப முடியும். சைத்தன்ய மகாபிரபு பாத்தீங்கன்னாக்கா மத்திய பிரதேச காடுகள் எல்லாம் அவர் பிரயாணம் செய்த போது அங்க இருக்கக்கூடிய யானைகள் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மகாமந்திர சங்கீர்த்தன மூமெண்ட்டுக்கு அதுவும் பாத்தீங்கன்னாக்கா டான்ஸ் பண்ணதாக வந்து அந்த சைத்தன்ய சரிதாமிரதத்துல நீங்க வந்து படிச்சீங்கன்னாக்கா கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு புரிய வரும். ஸோ அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே அவர் வந்து சொல்லியிருக்கார். அதை வந்து ஏற்றி இருக்கிறாங்க கோஸ்வாமிகள் அவர்கள் எல்லாமே. ஸோ காட்டுல இருக்கக்கூடிய விலங்குகள் கூட பாத்தீங்கன்னாக்கா நாம பக்தியோட போகும்பொழுது there is a transformation can be expected from any living entity என்பதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல இருந்து நாம வந்து புரிந்து கொள்ளலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சந்நியாசம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஆத்மபூர்வமாக ஏற்பட வேண்டும். இந்த பௌதிக பந்தத்திலிருந்து அவர் கண்டிப்பாக மனதளவில் விடுதலை அடைந்திருக்க வேண்டும். வெறுமனே மேல காவி உடை அடைந்து கொண்டால் அவன் சன்னியாசியே கிடையாது. உள்ளுக்குள்ள இந்த பௌதிக இயற்கை மேல பற்றுதலை வைத்துக்கொண்டு வெளிப்புறமாக அவன் வந்து அதாவது தோற்றத்திற்கு மட்டும் அந்த சன்னியாச ரூபத்தை ஏற்கொண்டிருந்தால் அது வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரெட்டண்டர்ஸ் சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி மாயா அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஆல்ரெடி படிச்சு மித்தியசாரான்ட்டு நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து சன்னியாசிகள் அல்ல. சமூக தொடர்பை கைவிடுது என்பது உறுதியை ஏற்று தனது வாழ்வை பகவானின் தொண்டில் முழுமையாக அர்ப்பணித்து விட வேண்டும். ஸோ அப்படிப்பட்டவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது முழுமையான அதாவது பாத்தீங்கன்னாக்கா பர்ஃபெக்ட் சன்னியாசி அப்படின்னு சொல்லலாம். உடையை மாற்றுவது வெறும் சடங்கு மட்டும்தான். பகவான் சைத்தன்யர் கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு சன்னியாசிக்குரிய பெயரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இக்கலியுகத்தில் பேரளவிலான சன்னியாசிகள் பகவான் சைத்தன்யரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி அவர்களது முந்தைய பெயர்களை மாற்றிக்கொள்ள கூடாது. கலியுகத்தில் பகவானின் புனிதமான மகிமைகளை கேட்பதும் கூறுவதுமே உறுதியாக பரிந்துரைக்கப்படுகின்றது. பெயரை மாற்றிக்கொள்வதால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்மளுடைய இலக்கு என்னன்னாக்கா ஒரு சன்னியாசிக்குரிய இலக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய நாமங்களையும் அவருடைய புகழ்களையும் பற்றி பரப்புவதுதான் அதுதான் அவர்களுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். அதை செய்தாலே பாத்தீங்கன்னாக்கா இந்த கலியுகத்துல பகவானின் புனிதமான மகளை கேட்பதும் கூறுவதுமே உறுதியாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மேலும் குடும்ப வாழ்வை துறந்துவிடும் விரதத்தை மேற்கொள்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா நாரதர் பகவானை சைத்தன்யரையும் போன்ற பரிவார ஆச்சாரியார்கள் செய்ததை போல செய்ய வேண்டியது இல்லை. அவர்களையும் போல நாம அதாவது சைத்தன்ய மகாபிரபு பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப இளம் வயதிலே வந்து துறவரத்தை மேற்கொண்டவர். அவருக்கு அழகான மனைவி எல்லாம் இருந்தும் கூட தாய் மறைமை எல்லாரையுமே விட்டு துறவரத்துக்காக அவர் சென்று விட்டார். அப்படிப்பட்ட செயல் நாம செய்ய வேண்டியது தேவையே இல்லை. இந்த கர்ம பந்தத்தினிலே நாம் இருந்தாலும் அதிலிருந்து விடுதலை அடைந்து நம்மளுடைய கர்மங்களை செய்யணும்ன்ற அந்த நோக்கத்தை நாம எடுத்துட்டு போனாலே நம்ம வந்து ஒரு புறம் பக்தியினுடைய பாதையில நம்ம முன்னேறி செல்கின்றோம். இன்னொரு புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம பந்தனத்திலிருந்தும் நம்ம விடுபடுகின்றோம். அதனால கர்மங்கள் செய்யாமல் இருக்கவே முடியாது. யாராலுமே ஒரு கர்மத்தையும் செய்யாமல் இருக்க முடியாது. ஆனா அதனுடைய பலன்களை நம்ம விளையாமல் இருந்தாலே கர்ம பந்தனத்திலிருந்து நாம வந்து எஸ்கேப் ஆகிறோம். சோ அதே மாதிரிதான் இங்க தெரிந்து கொள்ளணும். மாறாக விருந்தாவனத்து 6 கோஸ்வாமிகள் அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது ஆல்ரெடி நம்ம வந்து ஐ திங்க் பகவத்கீதையிலே வந்து இந்த 6 கோஸ்வாமிகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. அது பெயர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் நாளைக்கு வேணா நான் செக் பண்ணிட்டு சொல்றேன். இந்த 6 கோஸ்வாமிகள் பத்தி சொல்லியிருக்காங்க. மிகச்சிறந்த ஆச்சாரிகள் விட்டு சென்ற நூல்களை அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா இப்ப எப்படி நம்ம ரூப கோஸ்வாமி அதுக்கப்புறம் சனாதன கோஸ்வாமி அதுக்கப்புறம் பட்டாச்சாரியா இவங்க எல்லாரும் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களை பற்றி சொல்லப்பட்ட அவங்களுடைய நூல்களை கேட்கவும் கூறவும் ஏற்றது ஒரு புனிதமான இடத்தில் அமர்ந்து தனது நேரத்தையும் சக்தியையும் இதற்காக அவர் அர்ப்பணித்து விட வேண்டும். ஏன்னா அவங்க சொல்லிட்டு போனதை குருமார்கள் சொல்லிட்டு போனதை நாமளும் அதை வந்து உள்ளது உண்ணபடி உணர்ந்து அடுத்தவர்களுக்கு நாம சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு செல்லணும் அப்படிங்கறதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங். ஆக்சுவலி 14th ஸ்லோகம் மல்லிகா மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணி வாசிக்கலாம். பரிஷ்ராந்தேந்திரியாத்மஹாம் திருட பரிதோ புபுக்ஷிதஹ ஸ்நானாத்வாஹ பீத்வா ஹரதே நத்யா உபபிருஷ்டதோ கதஸ்மரஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பரிச்சாந்தேந்திரியாத் ஆத்மாஹம் பரிதோ புபுஷித்தஹ ஸ்நாத்வா பீத்வா ஹ்ரதே நத்யா உபஸ்பிருஷ்டோ ஹதஸ்ரமஹ. பரிஸ்ராந்த களைப்படைந்ததால் இந்திரிய உடலாலும் ஆத்மா மனதாலும் அகம் நான்
திருத்பரீதக தாகம் ஏற்பட்டதால், புபூஷிதக பசியும், ஸ்நாத்வா நீராடி, பீத்வா மேலும் நீரையும் பருகி, ஹதே படுக்கையில், நத்யா ஒரு நதியின், உபஸ்பிருஷ்டக அதனுடன் தொடர்பு கொண்டதால், கத அதிலிருந்து விடுபட்டேன், ஸ்மக களைப்பு. மொழிபெயர்ப்பு: இவ்வாறு பயணம் செய்த எனக்கு பசியும் தாகமும் ஏற்பட்டது. இதனால் உடலும் மனமும் களைப்படைந்ததை நான் உணர்ந்தேன். எனவே ஒரு நதியின் மடுவில் நீராடி நீரையும் பருகினேன். இதனால் நான் களைப்பிலிருந்து விடுபட்டேன். பொருளுரை: தொடர்ந்து பிரயாணம் செய்யும் துறவியொருவர் இயற்கையால் அளிக்கப்படும் உணவை கொண்டே தனது உடல் தேவைகளான பசியையும் தாகத்தையும் போக்கிக் கொள்ள முடியும். குடும்பஸ்தர்களின் வீட்டு வாயிலில் ஒரு பிச்சைக்காரராக அவர் நிற்க வேண்டியதில்லை. எனவே துறவியொருவர் பிச்சை எடுப்பதற்காக ஒரு குடும்பஸ்தரின் வீடு தேடி செல்லாமல் அவருக்கு ஆன்மீக அறிவை புகட்டுவதற்காகவே செல்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரிஸ்ராந்தேந்திரியாத்மாஹம் திருட பரிதோ புபூஷிதஹ ஸ்நாத்வா பீத்வா ஹரதே நத்யா உபபிருஷ்டதோ கத ஸ்மரஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா, இவ்வாறு நாரத மகரிஷி தன்னுடைய பிரயாணத்தை அவர் தொடர்ந்து செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா, பசி மற்றும் தாகம், கண்டிப்பாக நீர் மற்றும் உணவு தேவை இல்லையா? இல்லைன்னா எனர்ஜி, பிசிக்கல் எனர்ஜி நமக்கு போயிடும். மென்டலி நாம எவ்வளவு வேணாலும் செய்யலான்ட்டு நம்மளுக்கு ஸ்ட்ராங்கா நின்னா கூட இந்த உடலும் பாத்தீங்கன்னாக்கா ஒத்துழைக்கணும் இல்லையா? சோ அதுக்கான உணவு நாம கொடுக்கணும் இல்லையா? சோ அந்த தாகமும் ஏற்பட்டது. இதனால் உடலும் மனமும் பாத்தீங்கன்னாக்கா களைப்படைந்தது நான் அப்படின்றத நாரத மகரிஷி உணர்கின்றார். எனவே ஒரு நதியின் மடுவில் அது பாத்தீங்கன்னாக்கா, ஒரு நதியினுடைய அந்த ஒரு சின்ன பாகத்துல தண்ணி தேங்கி இருக்கும் இல்லையா? அந்த மடுவில் நீராடி அதுக்கப்புறம் நீரையும் பருகினேன். இதனால் நான் களைப்பில் இருந்து விடுபட்டேன் என்று சொல்லக்கூடியது. சோ இயற்கையிலேயே ஒரு சன்னியாசி பாத்தீங்கன்னாக்கா, காட்டுல தவம் வாழ்க்கை மேற்கொள்ளும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய உணவு வகைகளை வைத்தே அவரால் பாத்தீங்கன்னாக்கா காலத்தை அதாவது கழித்து விட முடியும். ஆனா அதையும் மீறி பிக்ஷாடனத்தை அவர்கள் ஏன் மேற்கொள்கின்றார்கள் என்றால், அந்த வீட்டு வாயிலில் சென்று அவர்களை ஆன்மீகத்தில் எழுப்புவதற்காகத்தான் பிக்ஷாடனம் என்பது செய்யப்படுகின்றது. சோ ஒரு வீடு தேடி சென்று பிக்ஷாடனம் கேட்கப்படுவது அந்த வீட்டிற்கான நன்மைக்கே ஒழிய அல்லது இந்த துறவிக்கான நன்மைக்கு அல்ல அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு துறவியினுடைய பாதம் நம்ம வீட்டு முன்னாடி அடியெடுத்து, அதாவது உத்தமமான ஒரு துறவியினுடைய பாதம் நம்ம வீட்டினுடைய வாயில் முன்னாடி அந்த அடிகளை நாம ரிசீவ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அதுவே நமக்கு பாத்தீங்கன்னாக்கா நன்மையான பலன்களை நம்ம கொண்டு வரும். அந்த நன்மையான பலன்களை வழங்குவதற்காகத்தான் பாத்தீங்கன்னாக்கா அந்த காலத்துல ரிஷிமுனிகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பிக்ஷாடனத்தை மேற்கொண்டிருந்தார்கள். தொடர்ந்து பிரயாணம் செய்யும் துறவி ஒருவர் இயற்கையால் அளிக்கப்படும் உணவை கொண்டே தனது உடல் தேவைகளையும் பசியையும் தாகத்தையும் போக்கிக் கொள்ள முடியும் இல்லையா? ஏன்னா வனத்திற்கு சென்றால் எல்லாம் இயற்கையிலே கிடைக்கின்றது. குடும்பஸ்தர்களின் வீட்டு வாசலில் அவர்கள் போய் நிற்க வேண்டிய அவசியம் எல்லாம் எதுவுமே கிடையாது. எனவே ஒரு துறவி ஒருவர் பிக்ஷாடனத்துக்காக வருகின்றார் என்றால், சோ ஒரு குடும்ப ஸ்திரீயின் வீடு தேடி செல்லாமல் அவருக்கு ஆன்மீக அறிவை புகட்டுவதற்காகவே செல்கிறார் அப்படிங்கறது அவங்களுடைய திருஷ்டியால பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக அறிவை அவர்களால் பெற முடியும். நெக்ஸ்ட் ஹேமலதா மாதாஜி. தஸ்மின் நிர்மணஜோ ஹரண்யே விப்ளோபஸ்த ஆஸ்ரிதாக ஆத்மானாத்மனாம் ஆத்மஸ்தம் யதாஸ்ருதம் அச்சிந்தயம். எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்மின் நிர்மனுஜே ரண்யே விப்ளோபஸ்த ஆஸ்ரிதக ஆத்மானாத்மானம் ஆத்மஸ்தம் யதாஸ்ருதும் அசிந்தியம். தஸ்மின் அதனுள், நிர்மனுஜே மனித நடமாட்டம் இல்லாத, அரண்யே காட்டில், பிப்பல ஆலமரம், உபஸ்தே அதன் அடியில் அமர்ந்து, ஆஸ்திரித புகலிடம் கொண்டு, ஆத்மனா புத்தியால், ஆத்மானாம் பரமாத்மா, ஆத்மஸ்தம் எனக்குள்ளே இருக்கின்ற, யதா ஸ்ருதம் முக்தி பெற்ற ஆத்மாக்களிடம் இருந்து நான் கேட்டது போல், அசிந்தியம் தியானித்தேன். மொழிபெயர்ப்பு: அதன் பிறகு மனித நடமாட்டம் இல்லாத காட்டில் உள்ள ஒரு ஆலமரத்தின் நிலையில் அமர்ந்து நான் முக்தி பெற்ற ஆத்மாக்களிடம் இருந்து நான் கற்றறிந்ததை போல எனது
புத்தியை உபயோகித்து எனக்குள்ளே இருக்கும் பரமாத்மாவை தியானிக்க துவங்கினேன். பொருளுரை: ஒருவர் நான் விரும்பியபடி தியானம் செய்யக்கூடாது. தகுதியுள்ள ஒரு ஆன்மீக குருவின் வாயிலாக அதிகாரபூர்வமான சாஸ்திரங்களில் இருந்து தியானிக்கும் முறையை ஒருவர் நன்கு அறிய வேண்டும். மேலும் ஒவ்வொரு ஜீவராசிக்குள்ளும் வீற்றிருக்கும் பரமாத்மாவை தியானிப்பதற்கு பயிற்சி அளிக்கப்பட்ட ஒருவரது புத்தியை நன்கு உபயோகிப்பதன் மூலமாகவும் இம்முறையை ஒருவர் அறிய வேண்டும். ஆன்மீக குருவின் கட்டளைகளை நிறைவேற்றுவதன் வாயிலாக பகவானுக்கு உன்னத அன்பு தொண்டை செய்துள்ள பக்தர் ஒருவர் இவ்வுணர்வை நன்கு விருத்தி செய்து கொள்கிறார். ஸ்ரீ நாரத முனிவர் தகுதியுள்ள ஆன்மீக குருமார்களுடன் தொடர்பு கொண்டு அவர்களுக்கு உண்மையான தொண்டு செய்து சரியாக ஞானம் பெற்றார். இவ்வாறாக அவர் தியானத்தை துவங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. So tasmin nirmanujera அரண்யே பிப்லோபஸ்ய ஆஸ்திரிதः ஆத்மானாத்மனம் ஆத்மஸ்தம் யதாஹ்ருதம் அச்சிந்தயம். அச்சிந்தயம் மீன்ஸ் தட் இஸ் தியானத்தில் நாம ஒன்றிணைய, அதாவது ஒன்றாக தியானத்தில் மனதை லயிப்பது, அதுதான் அச்சிந்தியம் என்றாலே பாத்தீங்கன்னாக்கா இணைப்பு. அதாவது தியானத்தில் அவர் பாத்தீங்கன்னாக்கா இணைந்தார் அப்படிங்கிறத பத்தி தான் நாம இங்க பார்க்கின்றோம். அதன் பிறகு பாத்தீங்கன்னாக்கா மனித நடமாட்டம் இல்லாத காட்டில் உள்ள ஒரு ஆலமரத்தின் கிழலில் பாத்தீங்கன்னாக்கா நம்ம நாரத மகரிஷி அமர்ந்தார். முக்தி பெற்ற ஆத்மாக்கள், அதாவது அவர் பணிவிடை செய்த அந்த ரிஷி முனிகளிடம் இருந்து அவர் கேட்டு தெரிந்து கொண்ட ஆத்மாக்களிடமிருந்து தான் கற்றறிந்ததை போல எனது புத்தியை உபயோகப்படுத்தி அந்த அவங்க சொல்லி கொடுத்திருக்கக்கூடிய அதை மனசுல ஏற்றுக்கொண்டு, அதுக்கு நமக்கு இன்டெலிஜென்ஸ் வேணும் இல்லையா? இப்ப எனக்கே ஒரு டீச்சர் இப்படி தியானம் பண்ணு, இந்த பயிற்சி இந்த முத்திரையில வை அப்படின்லாம் சொல்லி கொடுக்கும் பொழுது இதை எப்படி இந்த முத்திரையில வைக்கணும், ஸோ எந்த டிப் எப்படி ஹேண்டில் பண்ணணும்ன்றது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா ஒரு டீச்சரால தான் சொல்லி கொடுக்க முடியும். ஸோ ஒரு யோகிக் பிராக்டிஸ் பாத்தீங்கன்னாக்கா அந்த காலத்துல ருஷி முனிகள் சொல்லி கொடுத்தாங்க. இப்ப நமக்கு யோகா டீச்சர்ஸே இந்த தியான பயிற்சிகள் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ எனது புத்தியை உபயோகித்து, அதாவது பாத்தீங்கன்னா நாரதர் தன்னுடைய புத்தியை உபயோகித்து அந்த ரிஷிமுனிகள் எல்லாம் எவ்வாறு தியான பயிற்சி செய்யணும்ன்றதெல்லாம் சொல்லி கொடுத்திருந்தாங்க. அதையே பாத்தீங்கன்னாக்கா மனசுக்குள்ள பரமாத்மாவை நிலைநிறுத்தி அந்த தியான பயிற்சியை செய்ய அவர் துவங்கினார். ஸோ அதாவது ஒரு ஆலமரத்த நிழல்ல பாத்தீங்கன்னாக்கா உட்கார்ந்து கொண்டு செய்யணும். அதனால நமக்கு முன்னாடி யாரு சொல்லி கொடுக்காம நாமளே டைரக்டா எடுத்துட்டு தியான பயிற்சிகள் செய்யக்கூடாது. வி ஷுட் ஹாவ் அன் ஆத்தன்டிக் அந்த ப்ரொசீஜரை தெரிஞ்சுட்டு தான் நம்ம தியான பயிற்சிகள்ல ஈடுபடணும். நமக்கு ஒரு குரு சொல்லி கொடுத்தாதான் அந்த தியான பயிற்சிகள்ல நம்ம ஈடுபடணும். சோ ஒவ்வொருவரும் மேலும் ஒவ்வொரு ஜீவராசிக்குள் வீற்றிருக்கக்கூடிய பரமாத்மாவை தியானிப்பதற்கு பயிற்சி அளிக்கப்பட்ட ஒருவரது புத்தியை நன்கு உபயோகித்த பின், அதாவது ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருடைய அவருடைய ஞானத்தை நம்ம ரிசீவ் பண்ணி அதை நாம உபயோகப்படுத்தினதன் மூலமாக இம்முறையை ஒருவர் அறிய வேண்டும். சோ ஆன்மீக குருவின் கட்டளைகளை நிறைவேற்றுவதன் வாயிலாக, அவருக்கு பணிவிடை செய்வதன் வாயிலாக பகவானுக்கு உன்னத அன்பு தொண்டை செய்துள்ள பக்தர் ஒருவர் இவ்வுணர்வை நன்கு விருதி செய்து கொள்கின்றார். சோ அந்த பிளெஸிங்ஸ் பாத்தீங்கன்னாக்கா பகவானும் பாத்தீங்கன்னாக்கா இன்டைரக்டா அந்த குரு மூலியமா எல்லாமே கிடைக்க செய்கிறார். ஸ்ரீ நாரத முனிவரும் தகுதியுள்ள ஆன்மீக குருமார்களிடம் தொடர்பு கொண்டு அவர்களுக்கு உண்மையான தொண்டு செய்து சரியான ஞானம் பெற்றார். இவ்வாறாக அவர் தியானத்தை செய்ய துவங்கினார். நெக்ஸ்ட் மணிமேகலை மாதாஜி. தியாயாத சரணாம்போஜம் பாவ நிர்ஜித தேதசாஹ ஔத்கண்டயாசு கலாக்ஷ்யஸ்ய ஹ்ருதயः அஸ்மின் மே சனைர்ஹரிஹி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தியாயத சரணாம்போஜம் பாவ நிர்ஜித சேதசா ஔத்கண்ட்யாசு கலாக்ஷய ஹ்ருதி ஆஷின் மே சனைர்ஹரிஹி. தியாயத இப்படி தியானிக்கும் பொழுது, சரண அம்போஜம் பரமாத்மாக உள்ள பரம புருஷரின் தாமரை பாதங்கள், பாவ நிர்ஜித பகவானின் உன்னத அன்பை நோக்கி மனம் மாற்றப்பட்டது, சேதசா மனதால் செய்யப்படும் செயல்கள் அனைத்தும், எண்ணம் உணர்வு மற்றும் விருப்பம், ஔத்கண்டய உற்சாகம், அஸ்ருகல கண்ணீர் உருண்டோடியது, அக்ஷஸ்ய கண்களின், ஹிருதி என் இதயத்தினுள்,
ஆசித் தோன்றினார், மே எனது, சனை தாமதமின்றி, ஹரி பரமபுருஷ பகவான். மொழிபெயர்ப்பு. உன்னத அன்பினால் பரவசம் அடைந்த நான் பரமபுருஷ பகவானின் தாமரை பாதங்களை தியானிக்க துவங்கிய உடனேயே என் கண்களிலிருந்து கண்ணீர் உருண்டோடியது. பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரும் தாமதமின்றி என் இதய கமலத்தில் தோன்றினார். பொருளுரை. பாவ எனும் சொல் இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். பகவானிடம் தெய்வீக அன்பை ஏற்படுத்தி கொண்ட பின் பாவ என்னும் இந்நிலையை ஒருவர் அடைகிறார். பரமபுருஷ பகவானிடம் ஒரு கவர்ச்சியை ஏற்படுத்தி கொள்வது ஆரம்ப நிலையாகும். இது ஸ்ரத்தா என்று அழைக்கப்படுகிறது. மேலும் அத்தகைய கவர்ச்சியை அதிகரித்துக் கொள்வதற்கு ஒருவர் பகவானின் தூய பக்தர்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். பக்தி தொண்டின் சட்ட திட்டங்களை நிறைவேற்றுவது மூன்றாவது நிலையாகும். இது எல்லா வகையான சந்தேகங்களையும் போக்கி பக்தி தொண்டின் முன்னேற்றத்திற்கு தடையாக உள்ள எல்லா குறைபாடுகளையும் அகற்றிவிடும். எல்லா சந்தேகங்களும் குறைகளும் அகற்றப்பட்டதும் ஆன்மீக விஷயத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு நம்பிக்கை ஏற்பட்டு அதிலுள்ள சுவை மேலும் அதிகரிக்கிறது. இது கவர்ச்சி எனும் நிலைக்கு உயர்கின்றது. இதற்கு பிறகு பாவ எனும் நிலை வருகிறது, பாவ எனும் நிலை வருகிறது. இந்நிலை தூய கிருஷ்ண பிரேமை எனும் நிலைக்கு முந்தைய நிலையாகும். மேற்கண்ட எல்லா நிலைகளும் உன்னத அன்பின் முன்னேற்ற பாதையில் உள்ள வெவ்வேறு படிகளாகும். இத்தகைய தெய்வீக அன்பு பெருக்கெடுத்து ஓடும் பொழுது பிரிவு துயர் ஏற்படுகிறது. இது ஒருவரை 8 வகையான பரவச நிலைகளுக்கு அழைத்து செல்கிறது. ஒரு பக்தரின் கண்களிலிருந்து பெருகும் ஆனந்த கண்ணீரானது அவரது பக்தியால் அவருக்கு கிடைக்கும் நற்பலன்களாகும். ஸ்ரீ நாரத முனிவர் அவரது முற்பிறவியில் வீட்டை விட்டு வெளியேறிய பின் மிக விரைவாக அத்தகைய ஒரு நிலையை அடைய பெற்றார். இதனால் பகவானின் உண்மையான இருப்பை அறிவது அவருக்கு சாத்தியமாயிற்று. பகவானின் இருப்பை அவர் களங்கமற்ற ஆன்மீக வளர்ச்சி அடைந்திருந்து தமது புலன்களால் உண்மையாகவே உணர்ந்து அனுபவித்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ ஸ்லோகம். ध्यायादस्त शरणाम्बोजं भावनिर्जित चेदसा औत्कण्ठया कलाक्ष्यस्य श्रुतिहासिन् मे शनैर्हरिः. ஸோ 16வது ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம உன்னத அன்பினால் இவ்வாறு அவர் தியான பயிற்சியில உட்கார்றார். யாரு? நம்ம நாரத மகரிஷி. சோ உன்னத அன்பினால் பகவான் மீது பாத்தீங்கன்னாக்கா மனதளவில் அவர் பிரேமையை வளர்த்து கொண்டுள்ளார். சோ உன்னதமான அந்த அன்பினால் பரவசம் அடைந்து, நாம் ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா, சாதன பக்தி படிச்சிருக்கோம். அதுல வைதி பக்தி, ராகனுகா பக்தி, அதுக்கப்புறம் 3வது பாவ பக்தி, அதுக்கப்புறம் பிரேம பக்தி. இதிலிருந்து நம்ம பக்தி ரசாமிரத சிந்துல ஆல்ரெடி நம்ம படிச்சாச்சு இல்லையா. அந்த பாவ பக்தியினுடைய பிரபாவத்தை பற்றி தான் நாம் இந்த ஸ்லோகத்துல பார்க்கின்றோம். சோ ஞானத்தை தொடர்ந்து எனது கண்களில் இருந்து கண்ணீர் உருண்டோடியது. ஏன்னா அந்த அளவுக்கு பக்தியில் அவர் மனதை லயித்து விட்டார். பகவான் மீது அந்த பக்தியை லயித்த பிறகு அவர் பரவச நிலைக்கே சென்றார். பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரும் தாமதமின்றி என் இதய கமலத்தில் தோன்றினார். அவருடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அந்த கமலத்துல பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ரூபத்தை பரமாத்மா ஸ்வரூபத்தை அவரால் காண முடிந்தது. சோ பாவ என்பது இங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம பார்க்கிறது பக்தி பிரபாவத்தினுடைய ஒரு இது. சோ பாவ பக்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதனுடைய பிரதிபலிப்பை தான் நம்ம இங்க பார்க்கின்றோம். பாவ என்னும் சொல் இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். பகவானிடம் தெய்வீக அன்பை ஏற்றுக்கொண்ட பின் பாவம் என்னும் இந்நிலையை ஒருவர் அடைகின்றார். சோ அந்த பரவச நிலை அடைவது எப்பொழுது என்றார், ஒருவருடைய பிரேம பக்தி, அதாவது பகவான் மீது தங்களை நிலைத்து கொண்டிருக்க அந்த பக்தியினுடைய லெவல் முழுமை அடையும் பொழுது தங்களில் அதாவது அளவிட முடியாத அந்த பிரேமையை பகவான் மீது அவர்கள் மனதில் லயிக்கும் பொழுது பாவபக்தி என்பது பாத்தீங்கன்னாக்கா தானாகவே செயல்பட தொடங்கிவிடும். சோ பாவம் பரமபுருஷ பகவானிடம் ஒரு கவர்ச்சியை ஏற்படுத்தி கொள்வது ஆரம்ப நிலையாகும். இனிஷியல் ஃபேஸ் எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் அதாவது ஒரு கனிஷ்டாதிகாரியினுடைய செயல்பாடு எப்படி இருக்குமோ அது மாதிரிதான் இருக்கும். அது ஸ்ரத்தா, ஏன்னா நம்பிக்கையை வளர்த்து கொண்டு செய்தல் அது ஆக்சுவலி.
சோ ஆனா ஒரு நாளைக்கே நமக்கு நம்பிக்கை வந்துருமா? கண்டிப்பாக கிடையாது. பழக பழகதான் பகவான் மீது நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எல்லாமே நடக்கிறது. சேஞ்சஸ், மாற்றங்களால் நம்மளால வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்தி பாதையில வந்து ஸ்திரமாக முன்னேறி செல்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிட்டுகிறது. சோ இந்த ஸ்ரத்தா என்னும் அழைக்கப்படும். மேலும் அத்தகைய கவர்ச்சியை அதிகரித்துக் கொள்வதற்கு ஒருவர் பகவானிடம் தூய பக்தர்களிடம் தொடர்பு கொள்ள வேண்டும். பியோர் டிவோட்டீஸ்னுடைய அசோசியேஷன் கண்டிப்பாக தேவை. பக்தி தொண்டின் சட்டதிட்டங்களை நிறைவேற்றுவது மூன்றாக நிலையாகும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாவ பக்திக்கு, அதாவது ஸ்ரத்தா பண்ணணும். ஸ்ரத்தா ஆன பிறகு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாவது வந்து தூய பக்தர்களோட நம்மளுடைய அசோசியேஷன். மூன்றாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி தொண்டின் சட்டதிட்டங்களை நிறைவேற்றுவதை பற்றி தெரிந்து கொள்வது. இது மூன்றாவது. இது எல்லா வகையான சந்தேகங்களையும் போக்கி பக்தி தொண்டின் முன்னேற்றத்திற்கு தடையாக உள்ள எல்லா குறைபாடுகளையும் அதை விட்டுவிடும். ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு கூட ஒரு குரு இருக்காங்கனாக்கா அவங்க சொல்லுவாங்க, நீங்க இது இப்படி செய்யணும், அது இப்படி செய்யணும் அப்படின்னு, தியான பயிற்சிகள் எல்லாமே இப்படி ஃபோக்கஸ் பண்ணணும் எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அதை குரு எவ்வாறு சொல்லி கொடுத்தாரோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு செயல்படுவது. அது என்ன, அந்த மாதிரி நாம வந்து நம்மளுடைய பக்தி சேவையை நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்குவ நிலையை நாம வந்து அடைகின்றோம். அது தேர்ட் ஒன். ஆக்சுவலி எல்லா சந்தேகங்களும் குறைகளும் அகற்றப்பட்டது. ஒருவர் அந்த நிலைக்கு செல்லும் பொழுது சந்தேகங்கள் இருக்காது. குறைபாடுகள் இருந்தாலும் அது குறைபாடுகளாக தெரியாது. ஆன்மீக விஷயத்தில் பாத்தீங்க ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கும். அதில் உள்ள சுவையை மேலும் அதிகரிக்கும். த ஸ்வீட்னஸ் பார்ட் ஆஃப் த பக்தி அவர்கள் வந்து உணர்ந்திருப்பார்கள். இது கவர்ச்சி என்னும் நிலைக்கு உயர்கின்றது. அதாவது அட்ராக்ஷன், ஈர்த்தல், மனதை வந்து ஈர்க்கும் தன்மை. இதற்கு பிறகு பாவ என்னும் நிலை ஏற்படுகின்றது. அப்போது ஈர்க்கப்பட்ட பிறகு நம்மளுடைய அவுட்கம் எப்படி இருக்கும்னா பகவான் மீது பரவச நிலையை நம்ம வந்து காட்டக்கூடிய அந்த நிலைக்கு செல்கின்றோம். இந்நிலையை தூய கிருஷ்ண பிரேமை என்ன நிலைக்கு முந்தைய நிலையாகும். நெக்ஸ்ட் வந்து பிரேம பக்தி, அதுக்கு முன்னாடி பாவ பக்தி. இது மேற்கண்ட எல்லா நிலைகளையும் உன்னத அன்பின் முன்னேற்ற பாதையில் உள்ள வெவ்வேறு பிரிவு துயர் வெவ்வேறு படிகளாகும். இத்தகைய தெய்வீக அன்பு பெருக்கெடுக்கும் பொழுது ஒருவருக்கு வந்து தெய்வீக அன்பு வந்து, அதாவது இட் இஸ் போரிங், வெளியில வரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பரிவு துயர் ஏற்படுகின்றது. பகவான் மீது ஒரு கருணையான பற்றுதல், அவரையும் நம்மள போல ஒரு, அதாவது ரிலேஷன்ஷிப் முறையில பாத்தீங்கன்னாக்கா அவரிடத்தில் நாம வந்து பாத்தீங்கன்னா சில பேர் பேசக்கூட தொடங்குவாங்க. அந்த விக்கிரகத்தை பார்த்து பகவானேன்னு பேச தொடங்கக்கூடிய நிலைக்கெல்லாம் செல்வார்கள். சோ ஒருவரை 8 வகையான பரவச நிலைக்கு அழைத்து செல்கின்றது. சோ அதாவது 8 விதமான அந்த கனெக்ஷன்ஸ் பத்தி நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அந்த 8 விதமான அந்த தியான பயிற்சிகள், அந்த நிலைகள் எல்லாம் செல்லும் பொழுது பாத்தீங்கன்னா அவங்களால அந்த பரவச நிலைக்கு அவர்களால் செல்ல முடியும். பக்தரின் கண்களிலிருந்து பெருகும் ஆனந்த கண்ணீரானது அவரது பக்தியால் அவருக்கு கிடைக்கும் நற்பலனாகும். ஸ்ரீ நாரத முனிவர் அவரது முற்பிறவியில் வீட்டை விட்டு வெளியேறிய பின் மிக விரைவாக அத்தகைய ஒரு நிலையை அடைய பெற்றார். சோ நாரத மகரிஷி கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த வீட்டை விட்டு வெளியேறின பிறகு பாத்தீங்கன்னாக்கா தன் தாய் இறந்த பிறகு காட்டுக்கு சென்று நிறைய இடங்களெல்லாம் கடந்து செல்லும் பொழுது இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவருக்கு ஏற்படுகின்றது. சோ இதனால் பகவானின் உண்மையான இருப்பை அறிவது அவருக்கு சாத்தியமாயிற்று. சோ பகவானுடைய தட் இஸ் த சூப்பர் சோல்னுடைய அவருடைய அந்த ரூபம், அவருடைய இயல்புகளை பற்றி எல்லாம் புரிந்து கொள்வதற்கு அவருக்கு ஒரு வழி கிடைத்தது. பகவான் இருப்பை அவர் கலங்கமற்ற ஆன்மீக வளர்ச்சியை அடைந்த பிறகு தன் புலன்களால் உண்மையாகவே உணர்ந்து அனுபவித்தார். சோ அதாவது இந்த சென்சஸ், ஞானேந்திரியங்கள், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அனன்ய பக்தியினுடைய வளர்ச்சியினால அது எல்லாமே திவ்யத்தையும் பொருந்திய அந்த நிலைக்கு அவரால் எடுத்து செல்லப்பட்ட அந்த நிலைக்கு அவரால் வந்து உணர முடிந்தது. சோ கண்களால் அவரால் திவ்யமான செயல்களை வந்து பார்க்க முடிந்தது, கேட்க முடிந்தது, அதுக்கப்புறம் பேச முடிந்தது. இந்த நிலை எல்லாமே அவர் வந்து உணர்ந்தார் அப்படிங்கறத வந்து நாம தெரிந்து கொள்கின்றோம். நெக்ஸ்ட் வந்து லலிதா கண்ணன் மாதாஜி, நீங்க வாசிங்க. பிரேமாதிபரஹ நிர்பின்ன புலகாங்கோ அனிர்விருதஹ ஆனந்த சம்பலவே லீனோ நாபஷ்யம் உபயம் முனேஹ. எஸ், வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரேமாதிபர நிர்பின்ன உலகாங்ஷோதி நிவ்ருத்தஹ ஆனந்த சம்ப்ளவே லீனோ நாபஷ்யமுபயம் முனி. பிரேமை, அதிபர அதிகமான, நிர்பின்ன முக்கியமாக, தனிப்பட்ட முறையில்,
உலக இன்ப உணர்வுகள் அங்க வெவ்வேறு உடல் உறுப்புகள் அதிநிர்விருத முற்றிலும் பரவசமடைந்து ஆனந்த ஆனந்த சம்ப்ளவே கடலில் லீன அதில் மூழ்கி ந இல்லை அபஷ்யம் காண முடிந்தது உபயம் இருவரையும் முனே வியாசதேவரே மொழிபெயர்ப்பு. வியாசதேவரே, அச்சமயத்தில் நான் அளவுக்கு அதிகமான ஆனந்த பரவசத்தில் ஆழ்ந்து விட்டதால் என் உடலின் ஒவ்வொரு அங்கமும் தனித்தனியாக உற்சாகம் அடைந்தன. நான் பேரானந்த கடலில் மூழ்கிவிட்டதால் என்னையும் பகவானையும் என்னால் காண முடியாமல் போயிற்று. பொருளுரை. ஆன்மீகமான இன்ப உணர்வுகளையும் தீவிரமான ஆனந்த பரவசங்களையும் பௌதீக உணர்வுகளுடன் ஒப்பிட முடியாது. ஆகவே இத்தகைய உணர்வுகளுக்கு விளக்கம் அளிப்பது மிகவும் கடினமாகும். இத்தகைய பரவச நிலையில் மேலோட்டமான ஒரு காட்சியை ஸ்ரீ நாரத முனிவரின் வார்த்தைகளில் இருந்தே நம்மால் கண்டு கொள்ள முடியும். உடலின் ஒவ்வொரு பகுதிக்கும் அல்லது புலனுக்கும் அதன் குறிப்பிட்ட கடமை உள்ளது. பகவானை கண்ட பிறகு அவருக்கு தொண்டு செய்வதற்காக எல்லா புலன்களும் முழுமையான விழிப்புணர்வை பெறுகின்றன. ஏனெனில் அத்தகைய முக்தி பெற்ற நிலையில் பகவானுக்கு தொண்டு செய்வதில் புலன்கள் முழு திறனை பெறுகின்றன. அதனால் அத்தகைய தெய்வீகமான பரவச நிலையில் பகவானுக்கு சேவை செய்ய ஒவ்வொரு புலனும் தனித்தனியாக புத்துணர்வை பெறுகிறது. இது இப்படி இருக்க மெய்மறந்த நிலையிலிருந்த நாரத முனிவர் தன்னையும் பகவானையும் ஒரே சமயத்தில் மறந்து போனார். ஹரே கிருஷ்ணா. Yes. So, प्रेमादिभरः निर्भिन्न पुलगाङ्गो अनिर्वृतः आनन्द சம்பலவேலீனோ நாபஷ்யம் உபயம் முனேஹ. ஸோ இப்போ வியாசதேவரை பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா நாரதர் மேலும் கூறுகின்றார். ஸோ என்னவென்று கூறுகின்றார் என்றால், நான் அளவுக்கு அதிகமான ஆனந்த பரவசத்தில் ஆழ்ந்து விட்டதால், அதாவது தியான பயிற்சியில் அவர் தன்னை மூழ்கி அதில் மூழ்கடித்து கொண்டார். அப்பொழுது அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்தம், அந்த பேரானந்தத்தை அவரால் உணர முடிந்தது. என் உடலின் ஒவ்வொரு அங்கமும், அதாவது ஞானேந்திரியங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே, கண்கள், காதுகள், இந்த நாசிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு அங்கமும் உற்சாகம் அடைந்தன. அவரால் அந்த ஆனந்தத்தை உணர முடிந்தது. நான் பேரானந்த கடலில் மூழ்கிவிட்டதால் என்னையும் பகவானையும் என்னால காண முடியவில்லை. ஏன்னா அந்த இதுல லயித்து விடுகின்றார். தன்னுடைய இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஆத்ம ரூபத்தையும் பகவானை ரூபத்தை பற்றியும் அவர் எதையுமே பெருசா அந்த நிலையில எண்ண முடியல. என்ன அந்த பரவச நிலையை அவர் உணர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆன்மீக இன்ப உணர்வுகளை, தீவிரமாக ஆனந்த பரவசங்களையும் பௌதீக உணர்வுகளோடு ஒப்பிடவே முடியாது. பௌதீக உணர்வுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஃபியூ செகண்ட்ஸ், அது எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் லைக் அந்த ஸ்பாட் அப்படிதான் நினைப்போம். ஆனா ஆன்மீகத்துல ஒருவர் திளைத்து விட்டால் அந்த பேரானந்த நிலை பார்த்தீங்கன்னாக்கா சதாசவகாலம் அவர்களால உணர முடியும். ஆகவே இத்தகைய உணர்வுகளுக்கு விளக்கம் அளிப்பது மிகவும் கடினமாகும். ஏன்னா இதை ஒவ்வொருத்தருமே உணர வேண்டியது, உணர்ந்துதான் புரிந்து கொள்ள முடியுமே ஒழிய சொல்லி புரிந்து கொள்ள முடியாது. அதற்கு நாம் என்ன செய்யணும்? அனன்ய பக்தி செய்யணும். கலங்கமற்ற, அந்த கலப்படமற்ற பக்தி தொண்டு சேவையில நம்ம ஈடுபடும் பொழுது பகவானும் நமக்கு எப்படி நாரத மகர்ஷிக்கு தோற்றமளித்தாரோ அதே மாதிரி நமக்கும் அவர் தோற்றமளிப்பார். சோ இத்தகைய பரவச நிலையில் மேலோட்டமான ஒரு காட்சியை ஸ்ரீ நாரத முனிவரின் வார்த்தையிலிருந்தே நம்மால் கண்டு கொள்ள முடியும். உடலின் ஒவ்வொரு பாகுதிக்கும் அல்லது புலனிற்கும் அதற்கு குறிப்பிட்ட கடமை உள்ளது இல்லையா? ஒவ்வொரு புலனுக்கும் கண் என்ன பண்ணும்? பார்க்கும். காது என்ன பண்ணும்? கேட்கும். நாசி என்ன பண்ணும்? நுகரும். அது மாதிரி ஒவ்வொரு புலனுக்கேற்ற கடமைகள் உண்டு. பகவானை கண்ட பிறகு அவருக்கு தொண்டு செய்வதற்கான எல்லா புலன்களுக்கும் முழுமையான விழிப்புணர்வு பெறுகின்றன. சோ ஒருத்தர் இந்த பக்தி இதுல திளைத்திருக்கின்றார் என்றால் அந்த புலன்கள் எல்லாமே பக்தி செயல்கள்ல என்னென்ன செயல்பாடுகள் தான் ஈடுபட வேண்டும் என்பதை அந்த புலன்களால் விழிப்புணர்வு, அதாவது விழிப்புணர்வு என்னும் அந்த இதுக்கு செல்கின்றது. ஏனெனில் அத்தகைய முக்தி பெற்ற நிலையில் பகவானுக்கு தொண்டு செய்வதில் புலன்கள் முழு திறனை பெறுகின்றன.
ஸோ அந்த எபிலிட்டி, அதாவது அந்த கெப்பாசிட்டி ஆஃப் தட் சென்சஸ் பார்த்தீங்கன்னாக்கா என்ன செயல்கள் செய்யணும்ன்றது வந்து அந்த புலன்களுக்கே வந்து தெரிந்துவிடும். அதனால் அத்தகைய தெய்வீக பரவச நிலையில் பகவானுக்கு சேவை செய்ய ஒவ்வொரு புலனும் தனித்தனியாக புத்துணர்வு பெறுகின்றது. இது இப்படி இருக்க மெய்மறந்த நிலையில் இருந்த நாரதர் தன்னையும் பகவானையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே சமயத்தில் மறந்து போனார். ஏன்னா அவர் அந்த பரவச நிலையில் லயித்து இருந்தார். ஸோ பகவானையோ தன்னையோ பத்தி கூட அவர் எதுவுமே யோசிக்கல. அந்த கனெக்டிவிட்டி இதுக்கு ஏற்படுது இல்லையா, பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தும் அந்த பரவச நிலையிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் லயித்து இருந்தார். ஸோ இன்னைக்கு ஆன லாஸ்ட் ஸ்லோகம் பிரியா பாலாஜி மாதாஜி நீங்க வாசிங்க. ரூபம் பகவதயோ யத்தன் மனஹ காந்தம் கஷபஹம் அவ்யஷ்யன் சஹ சோத்தஸ்தே வைகல்வயாத் துர்மனாஹிவஹ. எஸ், हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। रूपं भगवतो यत्तन्मनः कान्तं कसबहम् अभस्यन् सह लोतस्ते वैग्लाव्यात् दुर्मना इव. ரூபம் உருவம், பகவத பரம புருஷ பகவானின், யத் உண்மையான, தத் அந்த, மனக மனதின், காந்தம் அதன் விருப்பப்படி, கசஹபம் எல்லா வேறுபாடுகளும் மறைகின்றன, அவசியன் காணாமல், சகசா திடீரென்று, உத்தஸ்தே எழுந்து நின்றேன், வைக்லவ்யாத் சஞ்சலமடைந்து, துர்மனா விரும்பியதை இழந்தேன், இவ அது இருந்ததை போலவே. மொழிபெயர்ப்பு. உண்மையுருவில் உள்ள பகவானின் திவ்யமான வடிவம் மனதின் விருப்பங்களை நிறைவேற்றி மனதில் உள்ள எல்லா முரண்பாடுகளையும் அழித்து விடுகிறது. அவ்வுருவம் காணாமல் போனதால் விரும்பியதை இழந்தவன் சஞ்சலமடைவதை போல் நான் சஞ்சலத்துடன் திடீரென எழுந்தேன். பொருளுரை. பகவான் அருவமானவர் அல்ல என்பதை நாரதர் அனுபவத்தில் உணர்ந்தார். ஆனால் நம்முடைய பௌதீக அனுபவத்திற்கு உட்பட்ட உருவங்களில் இருந்து பகவானின் உருவம் முற்றிலும் வேறானதாகும். நம்முடைய வாழ்நாள் ஜட உலகில் உள்ள வெவ்வேறு உருவங்களை நாம் காண செல்கிறோம். ஆனால் அவற்றில் ஒன்று கூட மனதை திருப்திப்படுத்தக்கூடியதாகவோ அல்லது மன சஞ்சலத்தை அகற்றக்கூடியதாகவோ இல்லை. இவைதான் பகவானின் திவ்யமான உருவத்தில் விசேஷ அம்சங்களாகும். மேலும் ஒரு முறை அவ்வுருவத்தை கண்டவர் வேறெதிலும் திருப்தி அடையவே மாட்டார். ஜட உலகில் உள்ள எந்த உருவமும் காண்பவரை இனிமேல் திருப்திப்படுத்தாது. பகவான் அருவமானவர் என்பது அவர் ஒரு ஜட உருவத்தை பெற்றவர் அல்ல என்பதையும் ஜட உலக மனிதனை போன்றவர் அல்ல என்பதையுமே குறிக்கிறது. நாம் பகவானின் திவ்யமான உருவத்துடன் நித்திய உறவுகளை கொண்ட ஆன்மீகமான ஜீவன்கள் என்பதால் பகவானின் அந்த உருவத்தை ஒவ்வொரு பிறவியிலும் நாம் தேடி அலைகிறோம். வேறெந்த பௌதிக உருவத்தினாலும் நாம் திருப்தி அடைவதே இல்லை. நாரத முனி அந்த திவ்யமான உருவத்தை ஒரு நொடி பொழுதுதான் கண்டார். ஆனால் மீண்டும் அவ்வுருவத்தை காணாததால் அதை தேடி கண்டுபிடித்து குழப்பத்துடன் திடீரென்று எழுந்து நின்றார். ஒவ்வொரு பிறவியிலும் நாம் அடைய விரும்புவதை நாரத முனிவர் அடைந்தார். ஆனால் திரும்பவும் அவரை காண முடியாமற் போனது அவருக்கு உண்மையாகவே பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம தியான பயிற்சிகள்ல வந்து மனதை நிலை நிறுத்தும் பொழுது பகவானை நினைத்து நாம தியானம் செய்யும் பொழுது பகவானுடைய ரூபம் நம்ம கண்களுக்கு வந்து ஒரு க்ஷணம் நம்ம தெரிந்து நம்மளை விட்டு விலகினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு உணர்வை தான் இப்பொழுது நாரதர் வந்து விவரிக்கின்றார் இங்கே நமக்கு. ஸோ நாம கூட தியான பயிற்சிகள் செய்யும் பொழுது we should have the thought process. கண்டிப்பாக பகவானே உங்களுடைய ரூபத்தை எனக்கு காட்டி அருளுங்கள் அப்படின்னு அவர் மேல நம்ம மனதை நிலைநிறுத்தி நம்ம தியான பயிற்சியில் ஈடுபடும் போது ஒரு நாளைக்கு அவருடைய திவ்யமான ரூபத்தை காணக்கூடிய அந்த பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். ஸோ ரூபம் பகவதோ எத் தன் மனாகாந்தம் சுஷபகம் அவ்யஷன் சஹோத்தஸ்தே வைகல்யாத் துர்மனாஹிவஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா உண்மை உருவில் உள்ள பகவானின் திவ்யமான வடிவம், பகவானுடைய அந்த திவ்யமான வடிவத்தை ஒரு க்ஷணம் பாத்தீங்கன்னாக்கா நாரத மகரிஷியால் வந்து
உணரப்பட்டது. மனதின் விருப்பங்களை நிறைவேற்றி மனதில் உள்ள எல்லா முரண்பாடுகளையும் பார்த்தீங்கன்னாக்கா அது அழிக்கின்றது. அப்படிப்பட்ட உருவம் என்ன செய்யும்னாக்கா, நாம் இந்த பௌதிக பந்தத்துல எந்த அளவுக்கு பற்றுதலை வச்சிருக்கோமோ அது எல்லாவற்றையுமே நம்ம கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னாக்கா மோட்சத்தை அடையக்கூடிய மார்க்கத்தை கொடுக்கின்றது. அவ்வுருவம் காணாமல் போனதால் என்ன ஒரு க்ஷணம் வந்து போயிடுது இல்லையா? விரும்பியதை இழந்தவன் சஞ்சலம் அடையுது. இப்போ நமக்கு எதையோ ஒண்ணு அடையணும்னு நினைச்சு அதை நம்ம விரும்பினது கிடைக்காம போனா எப்படி இருக்குமோ அந்த இழப்பு, அதே போலதான் பாத்தீங்கன்னாக்கா அதே சஞ்சலத்துடன் திடீரென்று பாத்தீங்கன்னாக்கா நாரதரும் எழுந்தார். சோ அதை பத்தி சொல்றதுதான் இந்த ஸ்லோகம். சோ பகவான் அருவமானவர் அல்ல. நம்மளால வந்து வெறுமனே லைட்டை போக்கஸ் பண்ணி ரொம்ப நேரம் தியான பயிற்சிகள் செய்யவே முடியாது. We should always contemplate on the visuals actual Lord. பகவானுடைய ரூபத்தினுடைய அதை வந்து நம்ம கண்டிப்பாக தியான பயிற்சியில எடுத்துட்டு வந்து நிக்கணும். ஒருவர் வந்து தியான பயிற்சி செய்யும் பொழுது பகவானுடைய உருவம் அவருடைய மனதில் நிலை நின்று விட்டால் அவரை சுத்தி என்ன நடக்கின்றது என்பது அவரால் கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அவருடைய போக்கஸ் எல்லாமே பகவான் மேல வந்து மனசை லயிக்கும் பொழுது, பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது அவர்கள் தியான பயிற்சியில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக பகவானுடைய தரிசனம், அவருடைய காதுகள் கண்கள் எல்லாமே திவ்யத்தை அடையக்கூடிய தன்மைக்கு செல்கின்றது. சோ அந்த கனெக்டிவிட்டி தான் வந்து நம்ம யோகம் என்று சொல்கின்றோம். ஆனால் நம்முடைய பௌதிக அனுபவத்திற்கு உட்பட்ட உருவங்களில் இருந்து பகவான் உருவம் முற்றிலும் வேறானதாகும். சோ நம்மள மாதிரி கிடையாது. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தெய்வாம்சம் பொருந்தியது. அவருடைய உடலும் ஆன்ம ரூபமும் பாத்தீங்கன்னாக்கா தெய்வாம்சம் பொருந்தியது. நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மா மட்டும்தான் நித்தியமானது. நம்முடைய வாழ்நாளில் ஜட உலகில் உள்ள வெவ்வேறு உருவங்களை நாம் காண செல்கின்றோம். ஆனால் அவற்றில் ஒன்று கூட மனதை திருப்திப்படுத்தக்கூடியதாகவோ அல்லது மனசஞ்சலத்தை அகற்றக்கூடியதாகவோ இல்லை இல்லையா? இவை தான் பகவானின் திவ்ய உருவத்தின் விசேஷ அம்சங்களாகும். மேலும் ஒருமுறை அவ்வுருவத்தை கண்டவர் வேறு எதிலும் திருப்தி அடையவே மாட்டார். சோ பகவானுடைய ரூபத்தை வந்து ஒரு க்ஷணம் நம்மளால பார்த்த பிறகு மீண்டும் அதே உருவத்தை நம்ம வந்து காணும் வரை பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனசு வந்து வேற எந்த ரூபத்திலுமே வந்து லயிப்பது கிடையாது. ஜட உலகில் உள்ள எந்த உருவமும் காண்பவரை இனிமேல் திருப்திப்படுத்தாது. இது பகவானுடைய ரூபம் என்று நாம் எங்கேயாவது பார்த்தோம் என்றாலும் நாம முதல்ல பார்த்த தியான பயிற்சியில பார்த்த அந்த நித்தியமான அந்த உருவத்தின் மேலவே நம்ம மனசு வந்து லயித்திருக்கும். எந்த பகவான் அருவமானவர் என்பதும் அவர் இந்த ஜட உருவத்தை பெற்றவர் அவர் இந்த ஜட உலகத்துல வந்தப்போ அவருடைய உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜட பொருட்களால் ஆனது கிடையாது. அதை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அவர் அவதாரமாக வந்தாலுமே அவருடைய அதாவது உடலும் ஆன்ம ரூபமும் பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானவை அப்படிங்கறது வந்து நாம் தெரிஞ்சு கொள்ளணும் என்பதையும், ஜட உடலை மனிதனுடைய போன்றவள் என்பதையுமே குறிக்கின்றது. நாம் பகவானின் திவ்யமான உருவத்துடன் நித்திய உறவுகளை கொண்ட ஆன்மீக ஜீவன்கள் என்பதால் நம்ம வந்து பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டவர்கள். ஏன்னா நாம் எல்லாம் அவருடைய பின்ன பகுதிகள். பகவானின் அந்த உருவத்தை ஒவ்வொரு பிறவிலும் நாம் தேடி அலைகின்றோம் இல்லையா? வேற எந்த பௌதிக உருவத்திலும் நான் திருப்தி அடைவதே கிடையாது. ஒரு வாட்டி நமக்கு ஒரு உருவம் வந்து பிக்ஸ் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க. தியானத்துல யார் ஒருவர் நிலைத்திருக்கின்றாரோ பகவானிடத்தில் வந்து தன்னுடைய வேண்டுதலை, உங்களுடைய திவ்யமான அந்த ரூபத்தை காணணும் அப்படின்ற அந்த மனசுல வந்து தியான பயிற்சியில ஈடுபடும் பொழுது பகவானும் அவருக்கு வந்து ஒரு திவ்ய தரிசனத்தை அவர் வழங்கும் பொழுது அந்த உருவம் பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே அவருடைய மனதில் வந்து நிலை பெற்றுவிடும். சோ அதுதான் வந்து அந்த அந்த ஒரு செகண்ட் வந்து போனப்ப அந்த காட்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமாக நின்றுவிடும். வேற எந்த ரூபத்திலையும் பார்த்தா கூட அந்த அந்த ஒரு ரூபத்துல பார்த்த அந்த மகிமை வந்து அந்த உணர்வு என்பது நமக்கு வந்து திருப்தி என்பது வேற எந்த ரூபத்திலுமே நமக்கு வராது. அதே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் இப்ப நாரதர் வந்து இங்கே நமக்கெல்லாம் எடுத்துரைக்கின்றார். நாரத முனி அந்த திவ்யமான உருவத்தை ஒரு நொடி பொழுதுதான் கண்டார். ஆனால் மீண்டும் அவ்வுருவத்தை காணாததால் அதை தேடி கண்டுபிடிக்க குழப்பத்துடன் திடீரென்று எழுந்து நின்றார். ஒவ்வொரு பிறவிலும் நாம் அடைய விரும்புவதை நாரத முனிவர் அடைந்தார். ஆனால் திரும்பவும் அவரை காண முடியாமற் போனது அவருக்கு உண்மையாகவே பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. அந்த உருவம் ஒரு செகண்ட் தான் இருந்ததுன்றார். அதுக்கப்புறம் மறைந்து விட்டதே என்ற அந்த இதுல வந்து ஆதங்கம் அவருக்கு. அதற்காக அவர் வந்து அதிர்ச்சியும் அடைகின்றார். இந்த ஸ்லோகம்